ஜெர்மனியில் ஃப்ரீயாக வேக்யூம் கிடைக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க. ஜெர்மனி இருக்க எல்லாருக்கும் தெரியும் டிஎம் ஷாப். நான் ஊரில் இருக்கவங்களுக்காக சொல்கிறேன், ஜெர்மனியில் டிஎம்னு ஒரு ஷாப்பு எல்லா சிட்டிஸ்லையும் இருக்குங்க. என்ன சரண்யா ஃப்ரீன்னு சொல்லிட்டு காசு கட்டுற அப்படின்னு பார்க்குறீங்க? இந்த லிக்விட் 21 யூரோஸ் வேக்யூம் ஃப்ரீ தான். அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டெபாசிட் பே பண்ணணும். ஆல்ரெடி எங்கிட்ட டிஎம் ஆப் இருக்குது. அதில் 3 டேஸ்க்கு நான் அந்த வேக்யூம் வேணும்னு ரிசர்வ் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் 4 டேஸ் வரைக்கும் டிஎம்ல இந்த வேக்யூம் புக் பண்ணி எடுத்துக்கலாம். 7 லிட்டர்ஸ் வாட்டரில் 6 கப் வந்து லோஷன் ஊற்றிக்கிட்டோம். அட்லீஸ்ட் 3 months ஒன்ஸ் இப்படி க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப அழுக்கு வந்துச்சு, செம்ம அழுக்கு. சோஃபா கார்பெட்னு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தோம், செம்ம அழுக்கு வந்துச்சுங்க. அட்லீஸ்ட் 3 months ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வேக்யூமை ரிட்டர்ன் பண்ணும்போது 200 யூரோஸ் திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் ஃப்ரெஷ் வாட்டர்ல ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். ஜெர்மனியில் இருக்க நீங்க இந்த மாதிரி டிஎம்ல வேக்யூம் கிளீனர் வாங்கி யூஸ் பண்ணிருக்கீங்களா? அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? இல்லை இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.